நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, உங்களுடைய இந்த உலகத்தில் எனக்கு பிடித்தமானது 3 விடயங்கள். அதில் ஒன்றை நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது வாசனை திரவியங்கள் என்று சொன்னார்கள். வாசனை திரவியங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதில் குறிப்பாக அத்தர் நாங்கள் பாவிக்கக்கூடியது, அதே போல ஊதுபத்தி, அதே போல குறிப்பாக சாம்பிராணி, இவைகளை நபிகள் நாயகம் இந்த உலகத்தில் விரும்பினார்கள். அதற்கான காரணம் பெருமக்கள் சொல்லுவார்கள், அது உள்ளத்திலே ஏற்படக்கூடிய கவலைகள் சஞ்சலங்களை நீக்கி நேர்மறையான நல்ல சிந்தனைகளை அது தரும். எனவே கவலைகள் நீங்குவதற்கும் பிரார்த்தனைகளின் பொழுதும் அதனை பாவிக்க வேண்டும். அது நபிகள் நாயகத்தின் ஒரு அழகான முன்மாதிரியும் கூட. எனவே எமது வாழ்க்கையிலே வாசனை திரவியங்களோடு நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களாக நாம் ஆகி போக வேண்டும். அதன் மூலமாக உள்ளத்திலே நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். வேல்